ஹாய் ஹலோ வணக்கம். ஐ எம் பிரபாகரன். இன்றைக்கி அன்பாக்சிங் வீடியோவில் மைக்கு தான் அன்பாக்சிங் பண்ண போகிறோம். போயா மைக்கு. வாங்க அன்பாக்சிங் பார்த்துடலாம். இந்த மைக்கு தான் நம்ம அன்பாக்சிங் பண்ண போகிறோம். இதுதான் போயா மைக்கு PYM1. இந்த மைக்கு தான் அன்பாக்சிங் பண்ண போகிறோம். இந்த மைக் எதுக்கு நான் யூஸ் பண்ணலாம்னா, ஃபோனுக்கு யூஸ் பண்ணலாம், டேப்பு, கம்ப்யூட்டரு, கேமரா, வீடியோ கேமரா, அது எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணலாம்னு கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல ஒரு ஸ்டிக்கர் ஒன்று கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு தெரியல, பிச்சு பார்த்துடும். QR கோட் பண்ணுற மாதிரி இருக்கிறதுல இது நமக்கு தேவையில்லை. நம்ம ஓரமாக வச்சுட்டு இதிலே என்னென்ன இருக்குன்னு அவங்களே கொடுத்துருக்காங்க. உள்ள பேட்ரி, காலர் மைக்கு, சின்ன பேட்ரி தான், எல்லோரும் 4 பேட்ரி மைக்கு. ஒயரோட லென்த்து 6 மீட்டர்னு போட்டிருக்காங்க. இந்த இடத்துல இருக்குது 6 மீட்டர்னு. வாங்க அன்பாக்சிங் பண்ணிடுவோம். எங்கிட்டன்னு தெரிய மாட்டேங்குது, மேலே இருக்குது. உள்ளே சுருக்கு பை மாதிரி வச்சுருக்காங்க. ரெண்டாவது இதோட ப்ரைஸ் சொல்ல மறந்துட்டேன். நான் வாங்கினது 15 தினாருக்கு போட்டிருக்கு. ஆனால் நான் வாங்கினது 5 தினார் தான் வாங்கினேன். தெரியும்னு நினைக்கிறேன். 5 தினாருக்கு தான் நான் வாங்கினது. இப்போ 5 தினார் போட்டிருக்கு. இதில் ஒன்றுமே இல்லை, காலி டப்பா. இதையும் ஓரமாக வச்சுட்டு, இது எப்படி யூஸ் பண்ணுறோம்னு கொடுத்துருக்காங்க. இதை நம்ம அப்புறம் பார்த்துக்குவோம். இது வாரண்டி கார்டு. வாரண்டி கார்டு தான் கொடுத்துருக்காங்க. இதையும் ஓரம் மாற்றுவோம். அந்த சுருக்கு பையை முதல்ல அவுத்துரும். சுருக்கு பைக்கில் என்ன இருக்குன்னு அதுதான். சுருக்கு பைக்கில் ஒன்றும் இல்லை. சுருக்கு பை க்ளீனாக இருக்குது. உள்ளர நல்லா இருக்குது. கிளாத் மாதிரி இல்லை, இது ஒரு இது மாதிரி இருக்குது. நல்லாயிருக்கு. இது அவங்களே காலர் கிளிப்பும் கொடுத்துருக்காங்க. காலர் கிளிப்பு இருக்குது. ரொம்ப டைட்டாக இருக்குது. காலர் கிளிப்பு, அதுக்குள்ளே கவர் இருக்குது. இதையும் ஓரமாக வச்சுருவோம். கலர் கிளிப் மட்டும் எடுத்துக்குவோம். இது மைக்கோட ஹெட்டு. நல்ல ஸ்பாஞ்ச் ஒன்று கொடுத்துருக்காங்க. கரெக்டாக அந்த இடம் செட் ஆயிடுச்சு. ஓகே, அடுத்து பேட்ரி போட்டுருவோம். இதான் பேட்ரி போடுறோடா. இதுலேயும் இந்த இடத்துல QR கோடு கொடுத்துருக்காங்க. எதுக்குன்னு தெரியல. இந்த மாதிரி தான் இருக்குது பேட்ரி போடுறோடா. இதுதான் எல்லா 4 பேட்ரி. ரொம்ப இதாக இருக்குது. இந்த மைக்கில் இந்த இடத்துல சுவிட்ச் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஆன் ஆஃப். ஸ்மார்ட் ஃபோனுக்கு ஆஃப் பண்ணி வச்சுக்கலாமா, கேமராவுக்கு மேலே ஆன் பண்ணி வச்சுக்கலாமா. அந்த மேலே க்ரீன் கலர் இருக்குது. கேமரானா க்ரீன் கலரு, மொபைல் ஃபோனுனா ரெட் கலரு. ஓகே, பேட்டரியை போடுவோம். பேட்ரி போட்டாச்சு. இந்த பேட்ரிக்கும் இதில் ஒரு காலர் கிளிப் ஒன்று இருக்குது. இந்த இடத்துல காலர் கிளிப் ஒன்று இருக்குது. இதோட மைக்குக்கும் இந்த காலர் கிளிப்பு, அந்த பேட்ரி கம்பார்ட்மெண்ட்டுக்கும் கொஞ்சம் தான் ஒயர் இருக்குது. அதுக்கப்புறம் தான் ஒயர் 6 மீட்ரு அதுக்கப்புறம் தான் இருக்குது. எல்லாம் சேர்த்து 6 மீட்ரு. இந்த இடம் இந்த பேட்ரி இது கீழே போட்டுறக்கூடாது, கீழே விழுந்துடக்கூடாதுன்னு
வாங்க இப்போ செக் பண்ணி பார்த்துருவோம் எப்படி சவுண்டு கேட்குதுன்னு. இப்போ வந்து நான் அந்த போயா மைக் M1 தான் பேசிகிட்டு இருக்கேன். ஹாய் ஹலோ வணக்கம். மிஸ்டர் பிரபாகரன் சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃபேஸ்புக் பேஜ் இருக்குது, மறக்காமல் ஃபேஸ்புக் பேஜும் லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ மைக்கில் தான் பேசிக்கிட்டு இருக்கேன். எப்படி இருக்குன்னு கொஞ்சம் சொல்லுங்கள், நல்லா இருக்கா அப்படின்னு. இதில் வந்து இன்னொரு விஷயம் என்னென்னா, வெளியில் சரௌண்டிங் நாய்ஸ் வந்து அதிகமாக கேட்காது, நீங்கள் பேசுகிறது மட்டும்தான் கிட்டத்தில் உள்ளது தான் கேட்கும், அவுட்டிங் நாய்ஸ் இதில் வராதுன்னு போட்டிருக்கு. எப்படி இருக்குன்னு பார்த்தா தான் தெரியும். உங்களுக்கு எப்படி கேட்குதுன்னு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான், மைக் அன்பாக்சிங் பண்ணியாச்சு. நன்றி, வணக்கம். நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னொரு அன்பாக்சிங் பார்க்கலாம். பாய்.